நான் எல்லா மாவட்டத்தையும் சேர்த்து பேசல, மதுரை மாநகராட்சி மட்டும் பத்தி நான் பேசுறேன். நான் ஒரு டீ கடை ஒரு உரிமையாளரோட ஒரு மகன், சரிங்களா? டீ கடையில அன்றாட நாங்க குடும்பமா சம்பாதிக்கிற ஒரு காசு தான் எங்களுக்கான வருமானம், சரிங்களா? நாங்க வேலை பார்க்கும்போது பால் ஆத்தும் போது கையில படுற ஆவி, சூடு, வெக்க எல்லாத்தையுமே சேர்த்துதான் நம்ம சம்பாதிக்கிறோம். நாங்க ஒரு 4 பேரு, எங்க அம்மா, எங்க அப்பா, என் தம்பி, நானு எல்லாருமே குடும்பமா தான் சம்பாதிக்கிறோம், சரிங்களா? 200 கோடி இன்னும் இப்ப எனக்கு தெளிவா தெரியல அது என்னன்னு. இது வரைக்கும் 200 கோடி மாநகராட்சியில சுருட்டி இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. உண்மையா இல்லையா? செய்திகள்ல வருதா இல்லையா? அந்த 200 கோடி யார் கொடுக்குற காசு? எங்களை மாதிரி அன்றாட கஷ்டப்பட்டு வேலை பார்க்குற, ரத்தத்தை சிந்தி கையில காயப்பட்டு உடம்புல காயப்பட்டு மனசார ரொம்ப காயப்பட்டு வேலை பார்க்குறவங்க கொடுக்கறத காசு தானே அது. வீட்டு வரியா இருக்கட்டும், சொத்து வரியா இருக்கட்டும், தொழில் வரியா இருக்கட்டும், எல்லா வரியுமே நாங்க கஷ்டப்பட்டு கொடுக்குற வரி தானே, வேற எதுவுமே கிடையாதுல்ல. அந்த வரியில 200 கோடி அசால்ட்டா அடிக்கிறீங்கன்னா அப்ப இன்ன வரைக்கும் தமிழ்நாடு முழுவதுக்கும் நீங்க எவ்வளவு கோடி அடிச்சு? ஏங்க நான் கஷ்டப்படுறேங்க, நான் சொகுசா இல்ல, எனக்கு திமுக ஆட்சி இதெல்லாம் கிடையாது, நான் உண்மையை பேசுவேன். நான் கஷ்டப்படுறேன். அண்ணா திமுக ஆட்சி இருக்கிற வரைக்கும் நாங்க அப்படிலாம் நாங்க வருத்தப்படவே கிடையாது. சிலிண்டர் விலை அவ்வளவு கிடையாது, அத்தியாவசிய விலை கிடையாது, அப்படி கிடையாது, பால் விலை அவ்வளவு கிடையாது. உண்மையா இல்லையா? அந்த விலையெல்லாம் இப்ப இன்னைக்கு பல மடங்கு உயர்வு போய் கிடக்கு. நாங்க அவ்வளவு கஷ்டப்பட்டு வாழ்ந்தோம். இப்ப இருக்கிற திமுக ஆட்சியில எப்படி இருக்கு? எல்லாமே கூட, சிலிண்டர் விலை கூட, கரண்ட் விலை. அதிமுக ஆட்சியில எவ்வளவோ பரவாயில்லன்னு சத்தியம் பண்ணி சொல்லுவேன். அதிமுக ஆட்சியில சொத்து வரி இவ்வளவு கிடையாது, விலைவாசி அவ்வளவு கிடையாது, எல்லாமே கட்டுப்பாட்டுல வச்சிருந்தாங்க. கொரோனா காலம் ரொம்ப வேணாம், கொரோனா காலத்தை எடுத்துக்கோங்க. வருமானம் இருந்துச்சா? எங்கிட்ட இருந்து தொழில் புழங்குச்சா? கிடையாது. எல்லாரையும் கட்டுப்பாட்டுல வச்சு காய்கறி விலை, பால் விலை எல்லாத்தையும் கட்டுப்பாட்டுல வச்சிருந்தாங்கல்ல.